ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் நெல்லிக்காவை நல்லா இது பண்ணி கிரேட்டரில் போட்டு இப்படி நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு சின்ன சைஸ் இஞ்சியையும் துருவி எடுத்துட்டேன். ஒரு இது பெரிய நெல்லிக்காயில் சின்னதாக இருந்துச்சு, அதனால் ஒரு 10 நெல்லிக்காய் கிட்ட துருவி எடுத்துருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போட்டு தாளிச்சிடலாம். நம்ம கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிடலாம். ஏன்னா செரிமானம் சீக்கிரம் ஆகும், அதனால ஜீரகமும் கடுகும் போட்டு ஒரு கப்பு சாதம் வச்சு எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சோன்னா கடலைப்பருப்பு போட்டுடலாம். ஏன்னா காஞ்ச மிளகா போட்டால் கலர் மாறிடும், அதனால கடலைப்பருப்பு பொரிஞ்சிட்டு நெல்லிக்காய் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகாயை போட்டுட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணுவோம். கடலைப்பருப்பு பொரிஞ்சு வச்சு இப்போ நெல்லிக்காயை போட்டோம். கொஞ்சம் உப்பு, சாதத்தில் உப்பு போட்டு வைக்கல, இந்த உப்புலையே சாதத்தையும் போட்டுக்கணும். அதனால் கரெக்டாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதங்கட்டும். ஒரு நிமிஷம் ஆச்சு, போதும். நெல்லிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போடலை, நான் ஃபுல்லாக காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன். நெல்லிக்காய் வதங்கிடுச்சு. இப்போ சாதத்தை ஆட் பண்ணுறேன். வித்தியாசமான நெல்லிக்காய் சாதம் செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. சத்தான நெல்லிக்காயில் இல்லாத சத்தே கிடையாது. ஆப்பிளை விட நெல்லிக்காயில் சத்து அதிகம். விட்டமின்ஸ் எல்லாமே நெல்லிக்காயில் இருக்குது. அதனால் நெல்லிக்காய் சாதம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதுதான் நெல்லிக்காய் சாதம். நம்ம கொத்தமல்லி இன்னொரு கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி தூவிடுவோம். ரெடி ஆகிடும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவிடுவோம். கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நெல்லிக்காய் வாயிலே இதாகாது, ஏன்னா நம்ம நல்லா கிரேட்டரில் வச்சு ரொம்ப பொடியாக சீவி இருக்கோம். இப்போ இது துவப்பெல்லாம் தெரியாமல் இருக்கும். சத்தான இந்த நெல்லிக்காய் சாதத்தை செஞ்சு கொடுங்க, பசங்க சாப்பிடுவாங்க.